ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா மழையை பத்தி தான் பார்க்க போறோம். சேலம், தருமபுரி, திருவண்ணாமலையில இடியுடன் கூடிய கனமழை இருக்கு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அது எத்தனை நாளைக்கு பெய்யும் அப்படிங்கறதெல்லாம் பத்தி டீடைலா இப்ப நம்ம வீடியோல போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம தமிழ் ரீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்க மொபைல தேடி வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று அறிவித்தது. வானிலை மையம் அறிவித்தது போலவே நேற்று மாலையில் பல மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்த்தது. கடந்த 24 மணி நேரத்தில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சோளிங்கர், திருவாலங்காட்டில் 8 சென்டிமீட்டர் மழையும், காவேரி பாக்கத்தில் 7 சென்டிமீட்டர் மழையும், பள்ளிப்பட்டு 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. மதுரையில் 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருச்சி, மேட்டூர், நத்தம், நீடாமங்கலம் உள்ளிட்ட பல ஊர்களில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. இன்று முதல் 28ஆம் தேதி வரைக்கும் எந்தெந்த ஊர்களில் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று உள் மாவட்டங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 26ஆம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 27ஆம் தேதி வட மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 28ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மழையை ஒட்டிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. புதுவை, காரைக்காலில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரைக்கும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலை 37 மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும் என்றும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வருகிற 27ஆம் தேதி வரை தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்கூறிய தேதிகளில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்களில் பரவலான மழை பெய்து வருகிறது. இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையிலும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களிலும் அவற்றுள் ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான முதல் கனமழை பெய்யும் வாய்ப்பும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று சில மாவட்டங்களில் பரவலான மழை பெய்தது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 10 சென்டிமீட்டர் மழை பெய்தது. சோளிங்கர், திருவள்ளங்காடு ஆகிய இடங்களில் தலா 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய வேணும்னா மறக்காம நம்ம தமிழ் ரீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்க மொபைல தேடி வரும். பி பாசிட்டிவ், டேக் கேர், ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.